கோவில் முழுவதும் எரிந்தது. ஆனால் முருகன் சிலை மட்டும் எரியவில்லை. நள்ளிரவு முருகன் கோவில் திடீரென பயங்கரமாக தீப்பிடித்தது. சில மணி நேரங்களில் கோவில் முழுவதும் தீயில் சிக்கியது. பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. ஆனால் கோவில் முழுவதும் சாம்பலாகி இருந்தது. காலையில் பூசாரி கருவறைக்குள் சென்றார். அங்கே அவர் பார்த்த காட்சி அனைவரையுமே அதிர வைத்தது. சுற்றிலும் அனைத்தும் எரிந்திருந்தது. ஆனால் முருகன் சிலை மட்டும் ஒரு சிறிய கீறல் கூட இல்லாமல் இருந்தது. சிலையின் காலடியில் ஒரு பழைய வெள்ளி வேலும் கிடைத்தது. அது அங்கே எப்படி வந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. இது முருகனின் அதிசயமா அல்லது இன்னும் விளக்கம் கிடைக்காத மர்மமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று தெரிவிங்கள்.